Welcome back to PLS Super Bazar multi-branch showroom. Branded எடுத்த கம்மி விலையில வாங்கினா நம்ம PLS Super Bazar வாங்க. இன்னிலேருந்து நம்ம தமிழ் நியூ இயர்க்கான ஒரு சூப்பரான ஆஃபர்ஸ் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து எப்போதும் போல் நம்ம லக்ஷ்மி கிரைண்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி ஒரு 5 மாடல் கிரைண்டர் பார்க்க போகிறோம். 1 2 3 4 5வது கிரைண்டர் என்னன்னு பார்க்குறீங்க. ஸோ 5வது கிரைண்டர் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கூட ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ண அப்போ நாங்கள் போகிற எல்லா ஆஃபர்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய 5 மாடல் கிரைண்டருமே நம்ம காப்பர் மோட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். எல்லா மாடல் கிரைண்டருக்குமே நம்ம 5 வருஷம் மோட்டர் வாரண்டி கொடுக்குறோம். அதே மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம ஒரு சப்பாத்தி மாவு செய்கிறது, ஒரு தேங்காய் திருவுதல் ரெண்டுமே கொடுக்குறோம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து 2 டேபிள் டாப் மாடல் பார்த்துடலாம். ஒன்று வந்து டிசைன்ற மாடல், இன்னொன்று வந்து ப்ரீமியம்ன்ற மாடல். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் கெப்பாசிட்டி, 1 கிலோ ரைஸ் போட்டு நம்ம அரைச்சிக்க முடியும். ஸோ ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பாடி. ஸோ இது வந்து ரெகுலர் நம்ம டேபிள் டாப் கிரைண்டர் ரெகுலராக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸோ ஒரு பேசிக் மாடல் கிரைண்டர்னு சொல்லுவோம். இது வந்து ப்ரீமியம்ன்ற மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாடி ஷேப் எல்லாமே கொஞ்சம் ப்ரீமியம் லுக்கில் இருக்கும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு டிஃபரன்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா லிட், இது வரக்கூடிய மூடி. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆர்டினரி ஒரு பிவிசி மூடி கொடுத்துருப்போம். வேறஸ் நம்ம வந்து ப்ரீமியமில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பாலிகார்பனேட் லிட் வரும். ஸோ நம்ம பாடி மூடி போக நம்மளுக்கு வந்து ஸ்டோன்லேயும் நம்மளுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்ம டிசைரோட ஸ்டோனோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வெறும் 5 சென்டிமீட்டர் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் ஒரு 5 சென்டிமீட்டர் தான் இருக்கும். இது ரெகுலராக எல்லா கிரைண்டர்ஸ்க்கும் வரக்கூடிய சைஸ் இது. அதே நம்ம ப்ரீமியம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்லோட சைஸ் நல்லா பெருசாக இருக்கும். ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 6 சென்டிமீட்டர் வரும். இதில் 5 சென்டிமீட்ரு, இதில் 6 சென்டிமீட்ரு. அதாவது 1 சென்டிமீட்டர் வந்து இதோட கல்லோட சைஸ் வந்து பெருசாக இருக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி ட்ரம்மும். ஸோ ட்ரம்மு பார்த்தீங்கன்னாலுமே நம்ம டிசைர் மாடலோட ட்ரம்மு வந்து ஸோ ஸ்டாண்டர்டாக வரக்கூடிய அந்த 9.5 இன்ச்சஸ் ட்ரம் இருக்கும். வெராஸ் நம்மளுக்கு ப்ரீமியமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 10 இன்ச்சஸ் இருக்கும். ஸோ பாடியில் வித்தியாசம், மூடியில் வித்தியாசம், கல்லில் வித்தியாசம், ட்ரம்மில் வித்தியாசம். ஸோ உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ அந்த மாடல் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது டில்ட்டிங் கிரைண்டர். ஸோ இதில் வந்து நம்ம 2 மாடல் பார்க்குறோம் நம்ம. ஸோ ஒன்று வந்து 2 லிட்டர், இன்னொன்று வந்து 3 லிட்டர். ஸோ 2 லிட்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம 1 கிலோ ரைஸ் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ நம்ம ஃபேமிலி கொஞ்சம் பெருசு அப்படின்ற கஸ்டமர் 3 லிட்டர் சூஸ் பண்ணிக்கலாம். அந்த 3 லிட்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம 1.5 கிலோ ரைஸ் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம டேபிள் டாப்புக்கும் டில்ட்டிங்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டேபிள் டாப்பில் வந்து நம்ம மாவு அள்ளுறது கையில் அள்ளுவோம் நம்ம. ஆனால் நம்ம டில்ட்டிங்கில் நம்மளுக்கு என்ன பெரிய அட்வான்டேஜ்னால், நம்ம மாவு வந்து அப்படியே சாய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த ஏஜ்டு பீப்புள், அந்த கல் தூக்கிற ஸ்டவ் போடுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த டில்ட்டிங் ரெண்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சைடில் இங்கே ஒரு லிவர் மாதிரி இருக்கும். அந்த லிவர் அப்படியே லேசாக வெளியில் இழுத்திங்கன்னா அப்படியே நம்ம அப்படியே சாய்ச்சிடலாம். ஸோ அப்படியே மாவு எல்லாமே வெளியில் வந்துடும். அகைன் ஒத்த விரல் இருந்தால் போதும், அப்படியே லிஃப்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும். ஸோ மாவெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அகைன் நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு திருப்பி கிரைண்டரை ஒரு 2-3 வாட்டி சுற்றி விட்டுட்டு திருப்பி நீங்கள் லிவரை புல் பண்ணி அப்படியே சாய்ச்சிங்க அப்படின்னா க்ளீனும் ஆகிடும். ஸோ நம்ம மாவு அரைக்கிறது நம்மளுக்கு ரொம்ப ஈஸி, க்ளீன் பண்ணுறதும் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் ஒத்த விரல் அப்படியே லிஃப்ட் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ மறுபடியும் நான் சொல்கிறேன், நம்ம யூஸ் பண்ணுறது மோட்ரு எல்லாமே பார்த்தீங்கன்னா காப்பர் மோட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். அலுமினியம் மோட்டரோ ஹைப்ரிட் மோட்டரோ கிடையாது. 100% பியூர் காப்பர் மோட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். மோட்டருக்கு வந்து 5 வருஷம் வாரண்ட்டி இருக்குது. ஸோ இதோட ஸ்டோன்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீமியமில் சொன்னோம் இல்லையா, அகலமான ஸ்டோன், அதே மாதிரி அகலமான ஸ்டோன் தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சஸ் 6 சென்டிமீட்டர். இந்த கல்லோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6 சென்டிமீட்டர் வரும். ஸோ இதோட சைஸ் என்ன பெருசு இருந்தோ அதே சைஸில் வரும் நம்மளுக்கு. நம்ம முதலே சொன்னால் நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிறது, தேங்காய் துரு எல்லா மாடலுக்குமே கொடுக்குறோம். ஜஸ்ட் நம்ம இந்த கல்லை எடுத்துகிட்டு நீங்கள் அந்த அப்படியே இந்த சப்பாத்தி மாவு பிசைகிறது அப்படியே உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அப்படியே லாக் பண்ணிட்டீங்கன்னா போதும். சூப்பராக இது மாதிரி ஃபிட் ஆகிடும். இதில் என்ன பண்ணிங்கன்னா மாவு போட்டுக்குங்க, உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி கிரைண்டர் ஒரு வாட்டி அப்படியே ஒரு 2-3 வாட்டி ரன் பண்ணி விட்டுருங்க. ரன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிங்க அப்படின்னா பந்து மாதிரி சூப்பராக சாஃப்டாக நம்மளுக்கு வந்து சப்பாத்தி மாவு ரெடி ஆகிடும். அதே மாதிரி தேங்காய் திருவுறதும் சரி, நம்ம தேங்காய் திருவுறதுமே இதை அப்படியே நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணிங்கன்னா போதும். சூப்பராக நம்ம வந்து தேங்காய் திருவிக்கலாம். ஸோ சப்பாத்தி மாவு பிசைறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேங்காய் திருவுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து 2 லிட்டர்ஸு, இது வந்து 3 லிட்டர்ஸ். இதில் வந்து 1 கிலோ ரைஸ் போட்டு அரைக்கிறோம், இல்லை 1.5 கிலோ ரைஸ் போட்டு அரைச்சிக்கலாம். இல்லை சப்பாத்தி மாவு பிசைறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்துடும், இது மாதிரி வந்துடும். ஸோ வேற நம்ம மற்ற எல்லா மாடலுக்குமே நம்மளுக்கு வந்து
ஆர்டினரி ஏபிஎஸ்ல கொடுத்துருப்போம். இது வந்து எஸ்எஸ்ல இருக்கும். தேங்காய் திருவு ரெண்டுத்துக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லா மாடலுக்குமே தேங்காய் திருவு ஒரே மாதிரி தான். இதுவும் நம்ம அப்படியே ஈஸியாக நம்ம வந்து மாவு அப்படியே சாய்ச்சி எடுத்துக்கலாம். லிவர் புல் பண்ணிங்கன்னா அப்படியே ஈஸியாக சாய்ச்சிக்கலாம். திருப்பி அப்படியே அதாவது ஒரு 3 லிட்டரு கெப்பாசிட்டி 1.5 கிலோ ரைஸ் போட்டு அரைச்சிக்கலாம். ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு நினைக்க வேணாம், ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். இதில் எப்படி நம்ம ஒத்த விரலில் ஹேண்டில் பண்ணுவோம் அதே மாதிரி ஈஸியாக ஒத்த விரலில் நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அப்படியே லிஃப்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும். நம்மளுக்கு திருப்பி நீங்கள் தள்ளினாலும் மூமெண்ட் இருக்காது. இந்த ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து சாயம். நம்ம பிஎல்எஸோட ஸ்பெஷலே என்ன அப்படின்னா, நம்ம கிரைண்டர் மட்டும் கொடுக்கறது கிடையாது. கிரைண்டர் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு க்யூட்டான ஒரு மசாலா ட்ரம் ஒன்று கொடுக்குறோம். இந்த மசாலா ட்ரம்லாம் நம்ம அடைக்கு அரைச்சிக்கலாம், வடைக்கு அரைச்சிக்கலாம், ஆப்பத்துக்கு அரைச்சிக்கலாம், கொஞ்சமாக இட்லிக்கு அரைச்சிக்கலாம். அது மட்டும் கிடையாது, நம்ம நான்வெஜ்ஜுக்கு மசாலாவை அரைச்சிக்கலாம், சூப்பராக சட்னி அரைச்சிக்கலாம். ஸோ நம்ம இந்த பெரிய ட்ரம்மை எடுத்துகிட்டு நம்ம இந்த சின்ன ட்ரம் அப்படியே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ எல்லா மாடலுமே அப்படி தான். நம்ம அந்த ட்ரம்மை ரிமூவ் பண்ணிட்டு இந்த ட்ரம் அப்படியே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட முடியும். இப்போ சின்ன ட்ரம்முக்கும் நம்மளுக்கு தனியாக கல் வந்துடும், பெரிய ட்ரம்முக்கும் நம்ம கல் வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவு பிசைறதும் பார்த்திங்கன்னா நம்ம பெரிய ட்ரம்முக்கும் சப்பாத்தி மாவு பிசைறது வந்துடும், இந்த சின்ன ட்ரம்முக்கும் நம்மளுக்கு சப்பாத்தி மாவு பிசைறது வந்துடும். அதே மாதிரி தேங்காய் திருவு ரெண்டுத்துக்குமே ஒரே இதுதான், காமனாக இருக்கும். ஸோ நம்ம இதில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக அடக்கி வடக்கி இதெல்லாம் அரைக்கும் போது கொஞ்சம் குவான்டிட்டி போட்டு நம்ம இதில் அரைச்சிக்க முடியும். ஈஸியாக மாவு எடுத்துடலாம் நம்ம. அதே மாதிரி நம்ம நான்வெஜ்ஜுக்கெலாம் மசாலாலாம் அரைக்கும் போது சூப்பராக இதிலே நம்ம வந்து நான்வெஜ்ஜுக்கெலாம் மசாலா அரைச்சிக்கலாம். அதே மாதிரி சட்னியும் சூப்பராக இதில் பண்ணிக்கலாம். அந்த சட்னியெல்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு என்னென்னா அந்த ட்ரெடிஷ்னல் டேஸ்ட்டு நம்ம அம்மிக்கல்ல அரைக்கிறோம் இல்லையா, அந்த டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம கல்லை எடுத்துட்டு நம்ம தேங்காய் திருவுறது கொடுக்குறோம். இதுலேயே நீங்கள் தேங்காயும் திருவிடலாம். அப்படியே நம்ம தேங்காய் திருவுறது அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம தேங்காயும் திருவிடுங்க. இதிலே தேங்காய் திருவிட்டு என்ன பண்ண, இந்த தேங்காய் திருவதை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம இந்த கல்லை வச்சிட்டோம் அப்படின்னா பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை என்னென்னலாம் நம்ம ஆட் பண்ணுவோம், உப்பு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு சூப்பராக இதிலே நம்ம வந்து சட்னி அரைச்சிடலாம். அதுவும் நம்ம ட்ரெடிஷ்னல் டேஸ்ட்டில் அம்மிக்கல்ல அரைச்ச சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் நம்ம இதிலே சூப்பராக சட்னி அரைச்சிட முடியும். ஸோ இந்த தமிழ் நியூ இயருக்கு நம்மளோட சூப்பரான கோம்போ ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தலாம். ஸோ இந்த வாட்டி நம்ம 2 கோம்போ ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புல்லட் மிக்சி. ஸோ எப்போதும் போல் புல்லட் மிக்சி போட்டிருக்கோம். ஆனால் இந்த வாட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த புல்லட் மிக்சி பிரைட் வே புல்லட் மிக்சி, இது கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம் நாங்கள் ஃபுல் டெமோ. அதில் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்க, அந்த லிங்க்கை பார்த்து நீங்கள் இதோட ஃபுல் டெமோ நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த புல்லட் மிக்ஸில் நம்மளுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, அது நார்மலாக இருக்கிற எல்லா இதுலேயுமே 2 ஜார் வரும். ஒன்று வந்து ட்ரை அரைக்கிறதுக்கு, இன்னொன்று வந்து வெட்டு அரைக்கிறதுக்கு. ஸோ நம்ம இது கூடவே நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பிங் ஜார். நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஹார்டான வெஜிடபிள்ஸ் எல்லாமே சாப் பண்ணுறதுக்கோசம் ஒரு இது கூடவே ஒரு சாப்பர் ஜாரும் கொடுக்குறோம். ஸோ இந்த மொத்தம் 3 ஜார் நம்மளுக்கு வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த புல்லட் மிக்ஸி ஆஃபர் இந்த கோம்போ எந்த மாடல் கிரைண்டர் எடுத்தீங்கனாலும் இந்த கோம்போ வந்துடும். இது வந்து கோம்போ 1. ஸோ இதை சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை என்கிட்ட புல்லட் மிக்ஸி இருக்குது, நீங்கள் லாஸ்ட் டைம் நிறைய வாட்டி வீடியோ போடல மட்டும் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம இது கூட ஒரு சூப்பரான ஒரு அட்டகாசமான பிஎல்எஸ் பிராண்டோட மல்டி குக் பாட் போடுறோம். ஸோ இந்த குக் பாட் ஏற்கனவே இதுக்கும் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். செம்மையான ரெஸ்பான்ஸு. ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து 304 கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இதை கொண்டு வந்திருக்கோம். இதில் நம்மளுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி பர்பஸாக நம்ம இதை யூஸ் பண்ண முடியும். இல்லை சூப்பரான ஒரு கிளாஸ் லிட் வந்துடும். ஒரு ஸ்டீம் பண்ணுறது வேக வைக்கிறதுக்கான ஒரு பேஸ்கெட்டு. நம்ம கஞ்சி வெடிச்சு, இப்போ டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்களே கஞ்சி வெடித்து சாப்பிட சொல்லி, ஸோ நம்ம கஞ்சி வெடிக்கிறதுக்கோசரம் ஒரு பேஸ்கெட்டும் கொடுக்குறோம். சூப்பராக ஒரு இதில் நம்ம குக்கும் பண்ணிக்கலாம். இதில் நம்ம கஞ்சி வெடிச்சிக்கலாம், இதில் குக் பண்ணிக்கலாம், இதில் நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு மல்டி பர்பஸாக நம்ம வந்து இதை யூஸ் பண்ண முடியும். சப்போஸ் உங்களுக்கு வந்து புல்லட் மிக்ஸி வேண்டாம் அப்படின்னீங்கன்னா ஸோ இந்த மல்டி குக் பாட் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸை தான் இந்த வாட்டி நம்ம போட்டிருக்கோம். எப்போதுமே நம்ம போடக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் தான் இருக்கும். ஸோ இந்த தமிழ் நியூ இயருக்கும் நம்ம ஒரு சூப்பரான ஒரு ப்ரைஸ் தான் போட்டிருக்கோம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு இந்த டிசையர் இந்த மாடல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 2 கோம்போவில் எந்த கோம்போ எடுத்திங்கனாலுமே உங்களுக்கு வெறும் 6799 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 6799க்கு இந்த டிசையர்ன்ற மாடல் கொடுக்குறோம். இந்த ப்ரீமியம், ஸோ இந்த ப்ரீமியம் இந்த மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் 7150 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெறும் 7150க்கு நம்ம ப்ரீமியம்ன்ற மாடல் கொடுக்குறோம். எனக்கு ஒரு டேபிள் டாப் வேணாம், டில்ட்டிங் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டில்ட்டிங் மாடல் எடுத்துக்கலாம். ஸோ இந்த டில்ட்டிங் மாடல் 2 லிட்டர் கெப்பாசிட்டி பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 7879 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெறும்
7879 ரூபாய்க்கு இந்த டில்ட்டிங் மாடல் 2 லிட்டர் டில்ட்டிங் மாடல் கொடுக்குறோம். 3 லிட்டர் மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா 8779 ரூபா, 8779. ஸோ இதில் எந்த மாடல் நீங்கள் எடுத்தீங்கனாலும் சரி, உங்களுக்கு ஒரு மசாலா ட்ரம் வந்துடும், ஒரு சப்பாத்தி மாவு பிசைறு வந்துடும், தேங்காய் திருவு வந்துடும், சப்பாத்தி மாவு பிசைறு 2 வரும் உங்களுக்கு. அது போக இந்த கோம்போவில் இந்த 2 கோம்போவில் எந்த கோம்போ வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ நம்ம எந்த மாடல் கிரைண்டர் எடுத்தாலும் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். ஷிப்பிங் அப்படின்னும்போது நம்ம பார்சல் போடுறது கிடையாது, நம்ம கொரியர் மூலிமா அனுப்புகிறோம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்கள் பின்கோட் ரொம்ப இன்டீரியராக இல்லாமல் இருந்தது அப்படின்னா உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி ஆகிடும். அப்படின்னா நியரஸ்ட்டு கொரியர் பாயிண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா அங்கே போய் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம பார்சலில் போடுறது கிடையாது, கொரியரில் போடுறோம். ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு 4 மாடல் கிரைண்டர் பார்த்தாச்சு. நம்ம ஏற்கனவே ஆரம்பத்தே சொல்லலாம், நம்ம இன்றைக்கி 5 மாடல் கிரைண்டர் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ 5வது மாடல் கிரைண்டர் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ நம்ம 5வதாக பார்க்கக்கூடிய மாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிரைண்டர். இதுவும் நம்மளுக்கு 3 லிட்டர் கெப்பாசிட்டி, 1.5 கிலோ ரைஸ் போட்டு அரைச்சிக்கலாம். இதுவும் டில்ட்டிங் மாடல் தான். ஸோ லாஸ்ட் டைம் நம்ம காமிச்ச டில்ட்டிங் மாடலுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் நம்ம காமிச்சதில் நம்ம லிவர் வந்து சைடில் இருக்கும், ஏபிஎஸ் மாடலில் சைடில் இருக்கும், அப்படியே இழுத்துட்டு அப்படியே நம்ம சாய்ச்சிக்கலாம். ஸோ இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா லிவர் வந்து மேல் பக்கம் இருக்கும், மேலே அப்படியே லிஃப்ட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே சாய்ச்சிக்க முடியும். திருப்பி அகைன் நம்ம இழுத்துட்டோம் அப்படின்னா அப்படியே லாக் ஆகிடும். ஸோ இது பாடி ஃபுல்லாகவே நம்மளுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கும். வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா 6 சைடில் வென்டிலேஷன் கொடுத்துருப்போம். நான் அந்த 4 கார்னர்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பென் மாதிரி கொடுத்து எல்லா இடத்துலையுமே வென்டிலேஷன் ப்ரொவைட் பண்ணிப்போம். ஸோ டாப்பில் பார்த்தீங்கன்னா பாடியில் ஒரு 4 வென்டிலேஷன் இருக்கும், பேக் சைடில் ஒரு வென்டிலேஷன் இருக்கும், அதே மாதிரி கிரைண்டருக்கு அடியில் ஒரு வென்டிலேஷன். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 வென்டிலேஷன் இருக்கும். ஸோ பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கும் நம்மளுக்கு ஒரு சப்பாத்தி மாவு பிசைறு வந்துடும், அதே மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்துடும், கூட ஒரு தேங்காய் திருவுறது. நான் எப்படி முதல்ல அந்த ஏற்கனவே காமிச்ச எல்லா மாடல்ஸ்க்கும் எப்படி நம்மளுக்கு வந்து கிரைண்டர் கூட ஒரு மசாலா ட்ரம் வருதோ, இதுக்கும் நம்மளுக்கு ஒரு மசாலா ட்ரம் வந்துடும். அதே மாதிரி இதுக்கும் நம்மளுக்கு ஒரு சப்பாத்தி மாவு பிசைறு வந்துடும். அது போக அதே மாதிரி கோம்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்மளுக்கு 2 கோம்போ ஆஃபர் இருக்குது. ஸோ எந்த கோம்போ வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். புல்லட் மிக்ஸி வேணும்னா புல்லட் மிக்ஸி சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு மல்டி குக் பாட் வேணும் அப்படின்னா மல்டி குக் பாட் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த வேணாலும் நம்ம எந்த கோம்போ வேணுமோ அந்த கோம்போ சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ஒரு சூப்பரான ஒரு தமிழ் நியூ இயர் ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 11,229க்கு நம்ம கொடுக்குறோம். அதுவும் தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். இதுவும் நம்ம வந்து கொரியரில் தான் அனுப்புகிறோம், பார்சலில் அனுப்புறதில்ல. ஸோ இங்கே போட்டிருக்க இந்த 5 மாடலில் எந்த கிரைண்டர் எடுத்தீங்கன்னாலும் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுக்குறோம். அது மட்டும் கிடையாது, நேரடியாக நம்ம கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஏற்கனவே செம்மையான ஒரு தமிழ் நியூ இயர் ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ நம்ம சூப்பரான ஒரு கோம்போ ஆஃபர் போட்டிருக்கோம், அது போக ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். ஸோ நேரடியாக நம்ம கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த கஸ்டமர்ஸ்க்கு, ஏன்னா நம்ம ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுக்கறதுனால இங்கே வந்து வாங்கக்கூடிய கஸ்டமர்ஸ்க்கு ஸோ ஒரு சூப்பரான கெட்டில் 1.5 லிட்டர் சௌபாக்கியா பிராண்டோட கெட்டில் ஒன்று கொடுக்குறோம். சப்போஸ் நம்மளுக்கு இந்த கெட்டில் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பிஎல்எஸோட ஆல் டைம் ஃபேவரட்டான 16 சென்டிமீட்டர் ட்ரைப்ளை கடாய், ஏன்னா இது எப்போல்லாம் போகிறோமோ அப்போல்லாம் செம்ம டிமாண்டில் இருக்கும். ஸோ இப்போ இதுக்குன்னே ஸ்பெஷலாக நம்ம வந்து நியூ இயர் கோசமே இந்த கிஃப்ட் கொடுக்கறதுக்குமே அதை வர வச்சு நம்ம இதுக்கு ஸ்பெஷலாக நம்ம போட்டிருக்கோம். ஸோ நம்மளுக்கு இந்த கெட்டில் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை எடுத்துக்கலாம். ஸோ ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னா இது எல்லாத்துக்குமே லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா டு ஆர்டர் கால் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோலேயே ஒரு நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். ஸோ அந்த நம்பருக்கு ஒரு ஜஸ்ட் ஃபோன் கால் பண்ணி உங்களுக்கு எந்த மாடல் கிரைண்டர் வேணும் அப்படின்னு சொல்லிங்கன்னா உங்கள் ஆர்டர் எடுத்து நாங்கள் டிஸ்பேச் பண்ணுறோம். இல்லை நேரடியாக நம்ம கடைக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கடைக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம பேரில் சூப்பர் பஜார் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் சாய்பாபா காலனிலேருந்து நம்ம சிவானந்தா காலனி போகிற ரூட்டில் ஒரு ரயில்வே பிரிட்ஜு ஒன்று இருக்கும், ஒரு அண்டர் கிரவுண்ட் பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜில் இறங்கி ஏறின உடனே இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஏபிடி மாருதி சர்வீஸ்ன்னு இருக்கும். ஸோ அது உள்ளே வந்தீங்கன்னா நம்ம பிஎல்எஸ் சூப்பர் பஜார் இருக்கும். ஸோ நேரடியாக நம்ம கடைக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் நேரடியாக நம்ம கடைக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி போட்ட இந்த தமிழ் நியூ இயர் ஆஃபர் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு தமிழ் நியூ இயர் ஆஃபரோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அடுத்தன் பாய் ஃப்ரம் பிஎல்எஸ்.